எப்பயுமே நான் இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா தூக்குறதுக்கு மட்டும் கறி வலிக்கும். அப்படிப்பட்ட எனக்கு வரம் மாதிரி கிடைச்ச ஒரு மேட்டர் தான் இந்த ஈகோவேக்ஸ் உடைய டிபாட் N20 Pro. தூக்குறது மட்டும் இல்லாம தொடர்ச்சி மாப் போடுற வேலையை கூட உங்களுக்கு தலைவர் பார்த்துப்பாரு. 8000 PS சக்ஷன் பவர் இருக்கு, 5200 mAh பேட்டரி இருக்கு. இதை வச்சு சிங்கிள் சார்ஜ்ல 5000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கவர் பண்ணிடும். அப்புறம் இதோட ஆப்ல உங்க வீட்டுக்கு ஒரு மேப்பே கிரியேட் பண்ணிடும். அது எங்க கிளீன் பண்ணிருக்குன்றதை நீங்களே பார்த்துக்கலாம். பிளஸ் ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் செலக்ட் பண்ணி அதை மட்டும் உங்களால கிளீன் பண்ண முடியும். இது போக டெய்லி இத்தனை மணிக்கு எனக்கு கிளீன் பண்ணிடணும் அப்படின்னு உங்களால ஷெட்யூலும் பண்ணி வச்சுக்க முடியும். கிளீனிங் முடிச்சதும் அதுவே போய் அதோட டாக்ல போய் ஒட்டிக்கிட்டு சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறமா அதோட பாக்ஸ் கீழே உள்ள பிரஷ் எல்லாத்தையும் எடுத்து நீங்க ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம். உங்க வீடை தூத்து மாப் போடுற வேலையே இல்லாத மாதிரி ஆக்கிரும். ஸோ உங்க வீட்டுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா செம்ம ஹாப்பி ஆயிடுவாங்க. ஓவரால் எனக்கு இது ஒரு அருமையான ப்ராடக்ட். இப்போ அமேசானோட ஃபெஸ்டிவல் செல்ல உங்களுக்கு டிபாட்டோட வேக்யூம் கிளீனர் எல்லாத்துக்கும் நிறையவே ஆஃபர் போயிட்டு இருக்கு. செக் பண்ணி பார்த்து வேணுன்றதை வாங்கிக்கோங்க.